மக்களே வணக்கம். நான் ரோபோ ஷங்கர். பாருங்க எப்படி தண்ணி பாருங்க. இந்த மலையிலையும் கொட்டுற மலையிலையும் எல்லா ஏரியாவிலையும் ஆம்பளை ஆள் தான் வெளியே போய் ப்ரொவிஷன் கடையில் க்யூவில் நின்று கீழே மேலே விழுந்து மண்ணை வாரி தண்ணிக்குள்ளே முங்கி நீச்சல் அடித்து போய் சாமான் வாங்கிட்டு வர்றான். அதில் நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? நானும் தான் காலையில் எந்திரிச்சு போய் எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்தேன். வர்ற வழியில் முழங்கால் அளவு தண்ணிக்கு கீழே ஒரு பெரிய தகரம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஏற்ற வீடு, அந்த வீட்டிலேருந்து ஒரு தகரம் மிதந்து வந்து என் காலை கிழித்து விட்டது. பாருங்கள். சரி, நம்ம காலை கிழிச்சிருச்சு, மற்றவங்க காலை கிழிக்கக்கூடாது என்ற ஒரு பொது சேவைக்காக எடுத்து கொண்டாந்து அப்படியே தண்ணீரில் நீந்தி கொண்டே தவழ்ந்து வந்து என் வீட்டு வாசலில் போட்டிருக்கிறேன். அந்த தகரத்தை பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லாருமே பொது சேவையில் இறங்குங்க. நன்றி, வணக்கம். முக்கியமாக மளிகை சாமான் வாங்கிக்கிறேங்க. பால் பாக்கெட்டு எங்கேயுமே இல்லையா? சென்னையில தொடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால பல மக்களும் இப்ப அவதிக்குள்ளாயிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்ப ரோபோ சங்கர் அவர்கள் அவரோட வீட்டுக்கு பக்கத்துல என்ன நிலவரம் அப்படின்றத வீடியோ மூலமா வெளிப்படுத்தியிருக்காரு.